Hi friends, welcome to our channel Jolly Learning. Hey, jolly. வாங்க நம்ம சேனலுக்குள்ள போலாம். 5th standard English, term 3, unit 2, The Cracked Coffee Cup. Book back exercise. Let us understand. Fill in the blanks. First question. Teddy took his pillow as a sign of dash them. டெடி அந்த பில்லோவை தூக்கிக்கிட்டு கேட்டுக்கு ஓடும் இல்லைங்களா, அது போய் என்ன பண்ணுது? கிவிங் ஃபேர்வெல், வெல்கமிங், ஸ்கோல்டிங். த ஆன்சர் இஸ் வெல்கமிங், வரவேற்குது. டெடி டுக் ஹிஸ் பில்லோ அஸ் அ சைன் ஆஃப் வெல்கமிங் தம். செகண்ட் கொஷின். கனி அண்ட் டெடி வேர் இன் த கார்டன் அட் டேஷ். கனியும் டெடியும் கார்டனில் எத்தனை மணிக்கு இருந்தாங்க? 11 PM, 10 PM, 12 PM. த ஆன்சர் இஸ் 12 PM. மதியம் 12 மணிக்கு கார்டனில் இருந்தாங்க. தேர்ட் கொஷின். முத்து கலெக்டட் டேஷ் ஃப்ரம் எவ்ரி ஹவுஸ். முத்து ஒவ்வொரு வீட்லேயும் இருந்து என்ன கலெக்ட் பண்ணாங்க? ஃபுட், கார்பேஜ், கிளாத்ஸ். ஆன்சர் இஸ் கார்பேஜ், குப்பைகளை கலெக்ட் பண்ணாங்க. முத்து கலெக்டட் கார்பேஜ் ஃப்ரம் எவ்ரி ஹவுஸ். ஃபோர்த் கொஷின். அன்பு வாஸ் டேஷ் ஓல்டு பாய். அன்பு எத்தனை வயசு பையன்? 3 year, 4 year, 2 year. 2 வயசு பையன். ஆன்சர் இஸ் 2 year old பாய். ஃபிஃப்த் கொஷின். கனி டுக் டெடி அவுட் ஃபார் அ டேஷ். கனி டெடியை வெளியே எங்கே கூப்பிட்டு போனா? அது பார்க்குன்னு வரணும் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், அவங்க பார்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. பார்க், வாக், ஸ்கூல். கனி டெடியை எங்கே கூப்பிட்டு போனா? த ஆன்சர் இஸ் வாக். வெளியே வாக்கிங் தான் கூப்பிட்டு போனான். ஓகேவா? கனி டுக் டெடி அவுட் ஃபார் அ வாக். ஆன்சர் த கொஷின்ஸ். ஃபர்ஸ்ட் கொஷின். Why did கனி run to the kitchen? கனி ஏன் கிச்சனுக்குள்ளே ஓடுனா? ஆன்சர். கனி ran to the kitchen to pick up the garbage bag. கனி அந்த குப்பைலாம் போட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த கார்பேஜ் பேக்கை கிச்சனில் எடுக்கிறதுக்காக ஓடினா. ஏன்னா முத்து கார்பேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ண கேட்குறாங்க, அதுதான். செகண்ட் கொஷின். வேர் டிட் கனி see the old cracked cup? கனி எங்கே அந்த பழைய உடஞ்சி போன கப்பை பார்த்தா? கனி saw the old cracked cup near the kitchen sink. கனி அந்த பழைய உடஞ்சி போன கப்பை கிச்சன் சிங்க் பக்கத்தில் பார்த்தா. அவள் கிச்சனுக்குள்ளே போகும்போது செல்வியக்கா பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சிங்க் பக்கத்தில் அதை பார்த்தா. தேர்ட் கொஷின். ஹூ வேர் த கெஸ்ட் டு கனிஸ் ஹோம்? யார் கனியோட வீட்டுக்கு கெஸ்டாக வந்தாங்க? ராணி ஆன்டி அண்ட் ஹர் சன் அன்பு வேர் த கெஸ்ட் டு கனிஸ் ஹோம். ராணி ஆண்டியும் அவங்களோட பையன் அன்புவும் தான் கனியோட வீட்டுக்கு கெஸ்டாக வந்தாங்க. அன்பு எத்தனை வயசு பையன்? வெரி குட், 2 year old பாய். ஃபோர்த் கொஷின். வாட் டிட் கனி ரியலைஸ் இன் த ஸ்டோரி? இந்த கதையில் கனி எதை உணர்ந்தா? கனி ரியலைஸ்டு தட் எவ்ரி ஒன் ஷுட் பி ட்ரீட்டட் ஈக்குவலி வித் லவ் அண்ட் ரெஸ்பெக்ட். கனி எல்லாரையும் சமமாக பாவிச்சு அன்பாக இருந்தாலும் சரி, மரியாதையாக இருந்தாலும் சரி, அனைவரிடமும் சமமாக நடத்தணும், மனிதரை மனிதராக நடத்தணும்னு அவள் உணர்ந்துக்கிட்டா. ஃபிஃப்த் கொஷின். டு யூ திங்க் யூ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி? ஜஸ்டிஃபை வித் அன் எக்ஸாம்பிள். நீங்கள் எல்லாத்தையும் சமமாக தான் நடத்துவீங்களா? ஒரு எக்ஸாம்பிள் கொடுங்க. எஸ், ஐ ட்ரீட் எவ்ரி ஒன் ஈக்குவலி. I treat my all friends, rich and poor, equally. ஆமாம், நான் எல்லாத்தையும் சமமாக தான் நடத்துவேன். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னா, நான் என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸும், அது பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏழையாக இருந்தாலும் சரி, ரிச்சோ புவரோ, எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் ஈக்குவலாக தான் நடத்துவேன். லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் ஈக்குவலாக தான் கொடுப்பேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். We will meet in the next video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you.